Today's easy pepper rasam recipe is dedicated to நான் பிஜி இல்லை ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன் இல்லை வேலைக்கு போகிறேன், என்ன நானே தான் பார்த்துக்கணும், அம்மா அப்பாலாம் ஊரில் இருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த ரசம் ரெசிபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கோல்டோ இல்லை காஃபோ இருக்கிற அன்னைக்கு இந்த பெப்பர் ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் அண்ட் சால்ட் நான் என்னோடய டாலரன்ஸ் லெவலுக்கு ஏற்ப நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் நெய் போட்டு இந்த ரசம் சாப்பிட்டு பாருங்கள். ஐ ஹோப் யூ லைக் திஸ் ரெசிபி. கெட் வெல் சூன். அண்ட் தூதுவளை ரசம் ரெசிபிக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்.